வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் நம்ம ட்ரக்கர் கலை. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் அரசு குமாரமங்கலம் பொது மருத்துவமனைக்கு தான் வந்திருக்கேன். இந்த வீடியோவை நான் போடலாமா வேண்டாமா ஃபஸ்ட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப யோசிச்சேன். அப்புறம் சரி எடுத்துடலாம், ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வுக்கானது. எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, பிளட் டொனேட் பண்ணுறதை பற்றி போதிய விழிப்புணர்வு வந்து நம்ம மக்கள்கிட்ட சுத்தமாக இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு பிளட்டு தேவைப்படுறதுன்னா கூட கொடுக்கறதுக்கு யோசிக்கிற லெவலில் தான் இன்னமும் இருக்காங்க. ஓரளவுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட், அப்புறம் ஓரளவுக்கு இப்போ விவரம் தெரிஞ்சு இருக்கிறவங்க ஓரளவுக்கு ரெகுலராக டொனேட் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பிளட்டு எவ்வளோ டொனேட் பண்ணாலும் நமக்கு உடலுக்கு நல்லது மட்டும்தான், கெடுதலே கிடையாது. ஆனால் இதை மக்கள் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ கூட நான் பாருங்க ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா, இப்போ நண்பர் ஒருவருக்கு அவங்க ஒய்ஃபுக்கு டெலிவரி ஆகிருக்கு, சிசேரியன் பண்ணியிருக்காங்க, பிளட்டு தேவைப்படுது. அவருக்கு அந்த குரூப் இல்லை. இப்போ எமர்ஜென்சிக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த குரூப் பிளட் இருக்குது, ஆனால் அவங்க கொடுக்க யோசிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அந்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொண்டு வரணும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் சரி நம்ம இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லலாமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்துருக்கேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பிளட் டொனேட் பண்ண தான் போயிட்டுருக்கேன். பிளட் டொனேட் பண்ண போனால் போய் டொனேட் பண்ணிட்டு வர வேண்டியதுதான் நீங்கள் நினைக்கலாம். சரி, இப்போ இந்த மாதிரி பிளட் டொனேட் பண்ணால் நமக்கு அது ஒரு சின்ன பிரச்சனை கூட கிடையாது அப்படிங்கிறத உங்களுக்குன்னா நான் சொல்லணும். எல்லாருமே அதை புரிஞ்சிக்கணும். நம்மளுக்கு 1000 பேர் பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு சிலருக்காவது ஒரு விழிப்புணர்வு வரட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அவங்க வீட்டில் அவங்க சொந்தத்தில் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் நினச்சா கொடுக்கலாம். 2 யூனிட்டு 3 யூனிட்டே தேவைப்படுதுங்க. இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிட்டு அங்கங்கேயும் போட்டு ஆளுங்களை தொலைவை பிடிக்கிற நேரம் நம்ம மாதிரி வாலண்டியர்ஸ் கிடைப்பாங்க. இருந்தாலும் அவங்க வீட்டில் ஒரு சொந்த பந்தம், அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி யாராவது 2 பேர் கொடுத்தா வேலை முடிஞ்சே போச்சு. அதே இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த வீடியோவே எனக்கு எடுக்க விருப்பம் இல்லாமல் தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை கன்வே பண்ணணும்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான். எனக்கு வந்து இப்போ மக்களுக்கு பிளட் டொனேஷனை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். அதுக்காக தான் நான் இப்போ இது பண்ணுறது. அந்த சொன்ன பார்த்தீங்களா சம்பவம், அதெல்லாம் திரும்ப நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ இதை நான் பண்ணுறேன். அதே தான் சொன்னதே தான், நீ டொனேட் பண்ணால் டொனேட் பண்ணிட்டு போகலாம்ல, ஏன் இப்படி பண்ணுறேன். நான் வந்து இந்த நான் சொல்லப்போனால் நான் இது வரைக்கும் ஒரு 30 இப்போ நான் டொனேட் பண்ண போகிறது 34வது முறை பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறதுலேருந்து எந்த ஒரு விளம்பரமுமே பண்ணிக்க மாட்டேன்.
இப்போ கூட பாருங்கள், இது இது போய் உள்ள ஃபோட்டோ எடுத்து போடுறது. எனக்கு அந்த ஃபோட்டோ கூட எடுப்பேன் ப்ளட் டொனேட் பண்ணுறப்பெல்லாம். ஆனால் அதை ஃபோட்டோவாக போடணும், அதை ஒரு விளம்பரம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நான் என்றைக்குமே நினச்சதே கிடையாது. இது வரைக்கும் பண்ணல, இதுக்கு மேலேயும் பண்ண மாட்டேன். இதுக்கு முன்னாடியும் நம்ம மாவட்ட கலெக்டர், சேலம் மாவட்டத்தில் எத்தனை கலெக்டர் வந்தால் எல்லாருக்கிட்டையுமே பாராட்டு சான்றிதழ் எல்லாமே வாங்கியிருக்கேன். நம்ம விளம்பரம் பண்ண மாட்டோம். ஆனால் என்ன சொல்கிறது, இப்போ இந்த சம்பவம் நடந்துச்சு, நம்ம டொனேட் பண்ண வந்தோன்னே சரி இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பிளட் பேங்க்குள்ளே போகிறோம். உள்ளே போனோமா இருக்குது. ஆனால் அங்கே வீடியோ எடுக்க அளவோடு இருக்காது, இருந்தால் நான் எடுத்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் ப்ளட் டொனேட் பண்ணிட்டு வந்துட்டோம். அவங்க இப்போ அந்த பேஷண்ட் அவங்க சொந்தப்பட்ட யாரும் இதெல்லாம் நான் காட்ட விரும்பலை, அது நல்லா இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் யாரும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. அதை விட நீங்கள் அலைய தேவையில்ல, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுத்தா அவங்களுக்கே போதும் நமக்கு. சரி, நம்ம இதோட வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம கிளம்பலாங்க. ஃபோன் பண்ணுறேன்.